பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐகான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும். வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ருத்ர முத்திரைங்கிற ஒரு முத்திரை பற்றி நம்ம பார்க்க போவதால் இந்த காணொலியை முழுமையாக நீங்கள் பார்க்கும். இந்த முத்திரையில் வந்து எப்படி செய்முறை விளக்கம் என்னென்னா, கட்டை விரல், மோதிர விரல், ஆள்காட்டி விரல், இந்த 3 விரலும் தான் பயன்படுத்தப்படுகிறோம். கட்டை விரல், ஆள்காட்டி விரல், அப்புறம் மோதிர விரல். இதுதான் வந்து ருத்ர முத்திரைக்கான செய்முறை விளக்கம். இந்த முத்திரையை வந்து நமக்கு தகுந்த ஆசனங்கள், அதாவது பத்மாசனம், ஸ்வஸ்திகாசனம், வஜ்ராசனம், இந்த மாதிரி ஆசனங்களை வந்து தகுந்த யோகா ஆசிரியரோட பயிற்சியின் மேற்பார்வையில் இந்த செய்வது நல்லது. இது வந்து ஒரு விரிப்பு மேட்டு, ஏதாவது பெட்ஷீட்டு, ஏதாவது ஒரு தரையில் அமர்ந்து தான் இதை செய்யறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை வந்து 5 நிமிடங்கள் செய்யணும். 5 நிமிடத்துலேருந்து செய்யும்போது தான் உங்களுக்கு அந்த பலன் இருக்கும். சும்மா 1 நிமிடம் 2 நிமிடம் செஞ்சுட்டு பலனை வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. இன்னொன்று தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டும். அது மிக முக்கியமானது. ஒரு நாளைக்கு 5 தடவை இந்த முத்திரையை வந்து செய்யணும். இந்த முத்திரை எதற்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருதய நோய்களுக்கு மிக அத்தியாவசியமான ஒரு முத்திரையாக இது இருக்கிறது. அதே மாதிரி இது மணிப்பூரகம் சக்கரத்தோடு தொடர்புடையதாக இருக்குது. கட்டை விரல் வந்து மணிப்பூரகம் சக்கரத்தோட தொடர்புடைய நெருக்கமான ஒரு விஷயமா இருக்கிறதால அது வந்து மணிப்பூரக சக்கரத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு முத்திரையாகவும் இந்த ருத்ர முத்திரை இருக்கிறது. கட்டை விரலுக்கு உண்டான பஞ்சபூத தத்துவத்தில் நெருப்பு தத்துவம் தான் இந்த கட்டை விரல். அப்போ நெருப்பு தத்துவம் நம்ம உடம்புல வந்து சம அளவில் இருக்கிறதுக்கும் இந்த முத்திரை வந்து நமக்கு பயன்படும். இந்த இருதய கோளாறுன்னு சொன்னால் அது பார்த்திங்கன்னா சில பேருக்கு கை கால் உள்ளங்கை உள்ளங்கால்லாம் வந்து வேர்க்கும், அதிகப்படியான படபடுப்பு இருக்கும், அதே மாதிரி இருதயத்தில் வந்து அடைப்பு இருக்கலாம். இந்த மாதிரி எந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் இருதயத்துக்கு உண்டான நோய்களுக்கு மிகச்சிறந்த தீர்வாக இந்த ருத்ர முத்திரை இருக்கிறது. இன்னொன்று வந்து இது மணிப்பூரகம் சக்கரத்தோடு தொடர்புடையதால் ஆன்மீக ரீதியாக தவம் செய்வதற்கும் இந்த முத்திரை வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ மணிப்பூரக சக்கரம் வந்து வலிமை அடைந்தால் மனம் வந்து தெளிவாக செயல்படும், மன குழப்பங்கள் வந்து அதிகமாக இருக்காது, மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்காது. ஸோ தெளிவான ஒரு சிந்தனை வந்து நம்ம கிட்ட இருக்கும். ஏன்னா கட்டை விரலோட மன ரீதியான தொடர்பு பார்த்திங்கன்னா உறுதியான எண்ணம், அதே மாதிரி சிந்தனை வந்து திடமாக இருக்கும். இந்த கட்டை விரலில் குறிக்கக்கூடிய ருத்ர முத்திரை இருப்பதால் மனம் வந்து உறுதியாக ஏற்படும், எண்ணங்கள் வந்து உறுதியாக இருக்கும். ஏன்னா எண்ணங்கள் தான் வந்து எல்லாமே. எண்ணங்கள் அழகானால் உங்கள் வாழ்க்கை அழகாகும் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ ருத்ரமுத்திரை பண்ணும்போது எண்ணங்கள் வந்து அழகாக இருக்கும். நம்மளோட சொல், செயல், பேச்சு, இது எல்லாத்துக்கும் அடிப்படை எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்களை வந்து சீராக்குற ஒரு முத்திரை இந்த ருத்ர முத்திரை. இந்த முத்திரையை தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணாதான் அதுக்கான பலனை வந்து உங்களால் அனுபவிக்க முடியும். ஸோ இந்த ருத்ர முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செய்ய உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த ருத்ர முத்திரை மிகச்சிறந்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம்.